ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு நம்ம சேனல் Chennai2USA. ஸோ இன்றைக்கி செம்மையாக ஜாலியாக ஒரு ஃபன் ரெய்னி டே vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ஈவினிங் எனக்கும் வைஷாந்துக்கும் என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் அப்படியே அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேசவே கூடாது. இப்படி மம்மி பேசினா குவைட்டா இருக்கணும். நீ சைல்ட் மாதிரி நடந்துக்கிறியா? நான் சொல்றேன், எதுக்கு நீங்க வந்து 3 டைம் 2 டைம் பண்ணீங்க? என்ன பண்ண? அது நான் இங்க தான பண்ணேன். ஏன் மூஞ்சிக்கே வந்து நீ பண்ண? அதெல்லாம் அங்க இருக்கப்ப நான் வந்து சீட் இருக்கு வாயில. அதோட bits and pieces இருக்கு. அதுதான் அப்படி பண்ணேன். I didn't spit on you. You did. நீ 2 தடவை பண்ணி நான் ஒரு தடவை பண்ணுவேன். சுத்து டேய் எடுத்துட்டேன். தனியா நின்னா இங்க பாரு, நான் இப்படி
இங்கே பக்கத்தில் நீ நிற்கி பாரு, ஒரு நிமிஷம் பாரு. பக்கத்தில் இப்படி நிற்கிறேன், நான் இப்படி பண்ணனா யார் மேலே படும்? யார் மேலே படும்? நான் தானே எடுக்க சொன்னேன். உனக்கு வேணும்னா இப்போ எடுத்து சண்டை போடுறதே வீடியோ எடுத்து. சும்மா ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்குள்ளே எத்தனை ஃபைட்டுன்னு பார்த்தீங்களா? இப்படி தாங்க தினம் போகுது. ஸோ இந்த ஜாலியான ஃபன்னான vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching. Stay tuned for another updated and interesting video. Until then, bye from Soumya. Tada! Thanks for watching.